ஓம் சாந்தி. இன்றைய அவ்யக்த சமிக்ஞை ஒற்றுமை மற்றும் நம்பிக்கை எனும் சிறப்புகள் மூலம் வெற்றி நிரம்பியவராக ஆகுக. இப்பொழுது நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒருமித்த கருத்துடன், அதாவது ஏக்மத், சேவையினுடைய எந்த ஒரு காரியத்தையும் பிரமாதமாக செய்வதன் மூலம் முன்னேறி செல்லுங்கள். ஒவ்வொரு பிராமண ஆத்மாவின் சகயோகத்தின் மூலம் சுப ஆசைகள், சுப பாவனா, அதாவது சுபமான மனப்பான்மை மூலம் சேவைகளின் சிறப்பான கொண்டாட்டத்தை கொண்டாடுங்கள். எங்கும் செல்ல முடியவில்லை, உடல்நிலை சரியில்லை எனில் வீட்டில் அமர்ந்தவாறே இந்த சேவையை செய்யுங்கள். சுப ஆசை, சுப பாவனை, சேவையில் கண்டிப்பாக சகயோகி ஆகுங்கள். இப்பொழுது அனைவரின் சகயோகத்தின் மூலம் சுகமயமான உலகம் உருவாகும். ஓம் சாந்தி.